ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டஞ்சத்திரத்தில் லொக்கேட் ஆகிருக்க ஹோட்டல் அப்ரூபாக்கு தான் வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்களா நம்மளை வெல்கம் பண்ணுற மாதிரி ஒரு காட்டெருமை ஸ்டாச்சு இருந்துச்சு. நாங்கள் போனது மார்னிங் டைம்னால ரோஸ்ட் அண்டு தயிர் வடை மட்டும் தான் சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகேவாக தான் இருந்துச்சு. அப்படியே உள்ள பேக் சைடு பார்த்தீங்கன்னா பார்க் செட்டப்பில் இருந்துச்சு. என்னடா உள்ளே போய் பார்த்தா அப்படியே கிட்ட போனால் 2 பேட்ஸ் இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தோன்னு தெரியுது அது பேட்ஸாக என்னென்னு எனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அது பறக்கலை, எதுவுமே எல்லாமே கீழே தான் தெரிஞ்சு, கோழி மாதிரி தான் கீழே தான் தெரிஞ்சு. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வெரைட்டி பீஜன்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, பிளாக் கலரு, பிளாக் அண்ட் ஷேடோ, ப்ரௌன் கலர், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வெரைட்டியில் பீஜன்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா கோழி மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது என்னென்னு சரியாக தெரில. நெக்ஸ்ட் அப்படியே வந்தால் கழுதை, கிட்ட போய் பார்த்தோன்னா தெரிஞ்சு அது கழுதைன்னு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது குதிரை மாதிரியே தெரிஞ்சு. அது ஒயிட் கலர் அண்டு ப்ரௌன் கலரில் இருந்துச்சு, 2 கலரில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தலைச்சேரி ஆடு, ஒரு சில ஏரியாவில் தலைச்சேரி ஆடு சொல்லுவாங்க, ஒரு சில ஏரியாவில் பள்ளையாடு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரீடுக்காக வளர்க்குறாங்க போல், என்னென்னு சரியாக எனக்கு தெரியலை. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா பேட்ஸ் மாதிரி இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தா கோழியாக பேட்ஸாக நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது என்னென்னு ஒரு சிலது நேமே தெரியல, எதுக்குமே நேம் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் பிங்க் பண்ணுங்கள். என்னன்னு பார்த்தா பல விதமான பறவைகள் தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு பேட்ஸ் நிறையா இருந்துச்சு. நம்ம வீடியோவில் வந்து ஒரு சிலது கவர் பண்ண முடியல, எல்லாம் அங்கங்கே பறந்துட்டு இருந்ததுனால. ஒரு பேட்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்து என்ன நினச்சதோ தெரில, டக்குன்னு அப்படியே பக்கத்தில் பறந்து வந்து உட்காந்துருச்சு. என்ன ரீசன்னே தெரில, ஒரு வேளை அது பயப்பிள்ளைக்கு பாசமோ என்னமோ தெரியல. அந்த பேட்ஸ் நேமும் என்னென்னு தெரியல, எல்லாம் மிக்ஸ்டு கலரில் இருக்குது. நேம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் பிங்க் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் போகலான்னு பார்த்தா முன்னாடி சேவலை பார்த்தோன்னா எனக்கு பயம். அது பார்க்கவே ஒரு விகாரம், அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் உள்ள பார்த்தீங்கன்னா பசுமாடுன்னு நினச்சி கிட்ட போய் பார்த்தா காளமாடு. நல்ல வேலை நான் பால் கறக்கலான்னு போயிருந்தா என் நிலமையே வேறு. நெக்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் அப்படியே பார்த்தா ஆஸ்ட்ரிச்சை பார்த்தோன்னா எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்துச்சு. நம்ம மாஸ்டர் மூவியில் விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, ஆஸ்ட்ரிச் தெரியுமா, ஆஸ்ட்ரிச் அதோட முட்டை எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாரா. மாஸ்டர் மூவி பார்த்தவங்களுக்கு அந்த டைலாக் ஞாபகம் தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு செட்டப்லாம் பக்காவாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பக்காவான ஸ்பாட்டுன்னு தான் சொல்லுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக வெல் மெயின்டெனன்ஸாக வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே வெளியில் போகிற வழியில் கூண்டில் ஒன்று வச்சுருந்தாங்க. என்னென்ன வித்தியாசமாக இருக்குன்னு இப்போ கிட்ட போய் அவங்கள்ட்ட கேட்டால் பச்சோந்தி சொன்னாங்க. தம்பி கிட்ட போயிடாதீங்க, அது கடிச்சிடும் அப்படின்னாங்க. அது நேம் அப்படியே கலருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூஸ் எல்லாம் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அவங்க பசங்களெல்லாம் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள ஒரு பையனை என்ன பண்ணிடுச்சு, அங்கே ஒருத்த பையன் விளையாண்டுக்கிட்டு இருந்தால் அவனை கடிக்க போயிடுச்சு அந்த கூஸ் வந்து. நீங்களும் ஒட்டஞ்சத்திரத்தில் உள்ள ஹோட்டல் அப்ரூபா வந்தீங்கன்னா ஹோட்டலுக்கு பேக் சைடில் இந்த பார்க் இருக்கும். அதை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட் தான் சொல்லுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாம்.